டாய்லெட்ல கூட அமைதியா இருக்க விட மாட்டியா? யார் அவன் இவ்வளவு டென்ஷன் ஆவறானே? டேய் என்னடா பொறம்போக இடத்துல பட்டா போட்ட மாதிரி உட்காந்துட்டு இருக்கிற? ஏம்பா இப்படி எட்டி பாக்குறியே, உனக்கு வெக்கமா இல்லையா? ஏண்டா உனக்கு வெக்கமா இல்லையா? கக்கூஸ்ல லைப்ரரி மாதிரி புக் படிச்சிட்டு இருக்கிற, சைட்ல வேற வாட்டர் பாட்டில், சாப்பிடறதுக்கு பாப்கார்ன் வேர்க்கடலை எதனா வச்சிருக்கிறியா? மச்சான் இங்க வந்து பாரு, ஆமா ஆய் போற மாதிரி ஒருத்தன் உட்காந்துட்டு இருக்கிறான். இறங்கி வாடா. இரு தண்ணி மட்டும் தள்ளி ஊத்திட்டு போறேன். மச்சான் தண்ணி